ஆ நன்றி அழகிய சிங்கர். வணக்கம் நண்பர்களே. வேர்வைக்கும் ஆசைகள். வேர்வைக்கும் ஆசைகளை வேர்வை ஊற்றி வளர்த்தால்தான் நீண்டு மரமாகும், நின்று நிழலாகும், பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகும். ஆகாய கோட்டைகளை ஆயிரமாய் கட்டிவிட்டு சும்மா கிடந்திருந்தால் சுவர் கூட எழும்பாது. அஸ்திவார எண்ணத்தை ஆழமாய் போட்டுவிட்டு சிறுக கட்டுவதில் செயலை செலுத்திவிட்டால் பெருக வாழ்ந்திடலாம், பெருமை சேர்த்திடலாம். அடுத்த கவிதை. எரிமலை குழம்பாய். உப்பு பற்றாது என்று உணவு தட்டை தூக்கி எறியும் கணவனிடமும், இந்த சுடுகாட்டில் எரிக்காதே உடலை என்று தடுக்கும் சாதி கணவானிடமும், காசை கொடுத்தாச்சு ஒழுங்கா ஓட்டு போடு என்று மிரட்டும் அரசியல் பணவானிடமும், எதிர்த்து பேச முடியாமல் உள்ளுக்குள் குமுறும் அந்த உணர்ச்சிகள் வெடிக்கும் போது எரிமலை குழம்புதான், புரட்சி பூகம்பம்தான், புதியதோர் உலகம்தான். மூன்றாவது கவிதை. அவள் அப்படித்தான். கோபத்திலும் வேகத்திலும் கொஞ்சம் கூடுதல் தான், தாபத்திலும் தவிப்பிலும் கொஞ்சம் கூடுதல் தான், அன்பிலும் அறிவிலும் கொஞ்சம் அதிகம்தான், அழகிலும் ஆற்றலிலும் கொஞ்சம் அதிகம்தான், அழுவதிலும் சிரிப்பதிலும் அவள் அப்படித்தான், அணைப்பதிலும் பிரிவதிலும் அவள் அப்படித்தான். நன்றி, வணக்கம். நன்றி. நாகேந்திர பாரதி அடுத்தது சசிகலா சொன்னாங்க. நாகேந்திர பாரதி. நன்றி அழகேஷுங்க. காலார நடக்கும் கரை. உழைத்து களைத்த உடல் ஓய்ந்து படுப்பதற்கும் எழுந்து நடப்பதற்கும் ஏற்பட்ட கடற்கரை காதலர் சேர்வதற்கும் கடும் தீனி அரைப்பதற்கும் மாறிய கோலத்தால் மண் வாசம் போனது. கரை தாண்ட முடியாத அலையெல்லாம் நுரை தள்ளி கோபத்தில் கத்துவது காதுகளில் கேட்கலையா? சுற்றுப்புறம் பார்த்து சுகாதாரம் காத்து காற்றின் குரல் கேட்டு கடற்கரையை பேணிடுவோம். வீழ்த்தி விளையாடும் காதல். அடுத்த கவிதை. விளையாட்டா வினையா, வீழ்தலா எழுதலா, காதலுக்கு தெரியாது, கண்ணில்லை அதற்கு. எண்ணமும் செயலும் இருப்பது நமக்குள்ளே. வளர்ந்த முறையும் வாழும் முறையும் வளர்க்கும் ஹார்மோன் வசத்தில் விழுந்து கண்ணீரில் குளிக்கையிலே காதல் பாவம்.